எல்லோருக்கும் வணக்கம். வெல்கம் டு அவர் சேனல் பிளிஸ்ஃபுல் புவி. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா மேங்கோ லஸ்ஸி தான் பார்க்க போறோம். இதுக்கு 2 இன்க்ரீடியன்ட்ஸ் தேவை. ஒன்று வந்து தயிர், இன்னொன்று வந்து மாம்பழம். சம்மர் சீசன்னால மாம்பழம் ஈஸியாக அவைலபிளாக இருக்கு. ஸோ நீங்கள் வாங்கி என்ஜாய் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து மாம்பழத்தில் உள்ள இருக்க அதில் இருக்க சதையை மட்டும் எடுத்து மிக்சரில் போட்டுருணும். அது கூட நம்ம என்ன ஆட் பண்ணணும்னா தயிரை எடுத்து வச்சுட்டு ஃப்ரெஷ்ஷான தயிராக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ அதையும் சேர்த்து ஆட் பண்ணி மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. அது நமக்கு ஒரு திக்கான ஒரு ஜூஸ் கன்சிஸ்டன்சி, தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ஒரு மீடியம் கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். ஸோ நம்மளோட ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு, நம்மளோட லஸ்ஸி ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு குடிக்கிறதுனால குடிக்கலாம், பட் நான் வந்து அப்படியே தான் நான் வந்து எடுத்துக்க போகிறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். நீங்களும் உங்கள் வீட்டில் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கணும். தேங்க்யூ.